In the question water drops are falling from a nozzle of a shower onto the floor from a height is given. அப்போ இங்க தான் floor இருக்குன்னு வெச்சுப்போம். Okay, so இந்த height தான் 9.8 meter. So இங்க இருந்து drops விழ போறாரு. Okay, so இது first drop வெச்சுக்கோ. அப்படியே கீழ வந்து groundக்கு டச் ஆகுறாரு. அப்ப என்ன கொடுத்திருக்காங்க? The drops are falling in the regular interval of time. அப்போ ஃபஸ்ட் ட்ராப்க்கோ டக்க செகண்ட் ட்ராப்க்கோ எவ்வளோ டைம் இருக்கோ அதே டைம் தான் செகண்டுக்கு தேர்டுக்கும் ஃபோர்த்துக்கும் ஃபிஃப்த்துக்கும். ஓகே, இட் இஸ் சேம் இன்டர்வல். when the first drop strikes the floor at that instant third drop is begin to fall. அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ட்ராப் கீழே வரச்ச ஓகே இங்கே தேர்ட் ட்ராப் வந்து ஸ்டார்ட் ஆகிறாராம். ஓகே, அப்போது செகண்ட் ட்ராப் எப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கும்? இந்த ஃபஸ்ட்டு ட்ராப் ஓகே ஃபஸ்ட்டு ட்ராப் கீழே விழும்போது இங்கே தேர்டு ஸ்டார்ட் ஆகிறாருன்னா அந்த நேரத்தில் உங்களுடைய செகண்ட் ட்ராப் இங்கே இருப்பார் ஆக்சுவலாக. கரெக்டாக? ஸோ டோட்டலாக ஃபஸ்ட் ட்ராப் இங்கேருந்து இங்கே வரதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துச்சோ அதில் ஹாஃப் டைம்ஸ். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து இங்கே வரதுக்கு 10 செகண்ட் எடுத்துகிட்டு வச்சுக்கேன். அப்போது எவ்ரி 5 செகண்ட் ஒரு ட்ராப்பும் வருதுன்னு அர்த்தம். அப்போ ஃபஸ்ட் செகண்ட் ட்ராப் பண்ணுவியா, டைம் ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்டு ட்ராப் இங்கே வரும்பொழுது செகண்ட் ட்ராப் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ ஃபஸ்ட் ட்ராப் கீழே வரும்பொழுது செகண்ட் ட்ராப் இங்கே வந்திருக்கும், தேர்ட் ட்ராப் ஸ்டாப் பண்ணோம். அப்போது செகண்டு இங்கே வரும்பொழுது தேர்ட் ட்ராப் இங்கே வரும், ஃபோர்த்து ட்ராப் ஸ்டார்ட் ஆகும். அப்போது எல்லா ட்ராப்ஸுமே எவ்வளோ டைம் கழித்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தா இந்த ஃபஸ்ட்டு ட்ராப் மேலேருந்து கீழே வரதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கோ அதில் ஹாஃப் டைம். அப்போ ஃபஸ்ட்டு அதை நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போது ஃபஸ்ட்டு ட்ராப்புக்கு பார்த்தா அப்படின்னா இஃப் யூ ட்ரை ஃபார் ஃபஸ்ட்டு ட்ராப் ஓகே, ஸோ டோட்டல் டைம் டேக்கன் வி டு நாட் நோ. இனிஷியல் வெலாசிட்டி 0ன்னு நமக்கு தெரியும். அண்ட் தி டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு இஸ் 9.8 மீட்டர்னு தெரியும். ஸோ ஈக்குவேஷன் ஆஃப் மோஷன் அப்ளை பண்ணால் எந்த ஈக்குவேஷன் மோஷன் அப்ளை பண்ணலாம் நம்ம? ஓகே, we can go to s which is equal to ut plus half at square. அப்போது this is 9.8, initial velocity 0, entire time becomes 0. அப்போ 1/2 a வந்து acceleration due to gravity 9.8, so t square. So 9.8 கட்டு. அப்போ t is equal to what? your √2. ஓகே, அப்போ 1.414 செகண்ட் தான் எடுத்துக்குது. அப்போது செகண்ட் ட்ராப் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்? that would have start at a time of what? √2/2. இது 2 போடுறேன், t2 √2/2. ஓகே, now we have to calculate. ஓகே, ஸோ கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? locate the position of the second drop from the floor when the first drop strikes the floor. அப்போ ஃபஸ்ட் ட்ராப் இங்கே வரும்போது எங்கேயோ ஒரு இடத்துல இருந்திருப்பார். ஓகே, எக்ஸாக்டாக சென்டர் நம்மளால் சொல்ல முடியாது. பட் இப்போ நமக்கு டைம் தெரியும், எவ்வளோ தூரம் செகண்ட் ட்ராப் எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணியிருப்பார்? √2/2 அளவுக்கு ட்ராவல் பண்ணியிருப்பார். கரெக்டாக? அப்போது இந்த டைமை வச்சு இதே ஈக்குவேஷன் அப்ளை பண்ணுறான். இங்கே நம்ம எஸ் தான் தெரியாது, அதை தான் கண்டுபிடிக்கணும். we know what is a and we know what is time. அப்போ if you use it s which is equal to u 0, so forget it. அப்போ half at square. அப்போ half into g உடைய வேல்யூ 9.8 t ஸ்கொயர். இதை ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? we will get 1/2. கரெக்டாக? ஆக்சுவலாக இதையே நம்ம என்ன பண்ணிக்கலாம், 1/√2ன்னு எழுதிக்கலாம். அப்போது 1/2 கிடைக்கும். ஸோ இஃப் யூ டூ திஸ் we will get 9.8/4. okay, so 9.8/4 is what? 2.45 மீட்டர். அப்போது இவர் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுற செகண்ட் ட்ராப்பு இங்கே மேலே இருந்து பார்த்தீங்கன்னா இட் ஹஸ் ட்ராவல்ட் 2.45 மீட்டர். அப்போ கீழேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணியிருப்பார்? டோட்டலாக 9.8. கரெக்டாக? அப்போது 9.8 minus 2.45 சப்ராக்ட் பண்ணால் வரது தான் நமக்கு ஆன்சர் ஃப்ரம் தி ஃப்ளோர். அப்போ இட் இஸ் நத்திங் பட் வாட்? 7.35 மீட்டர். Okay, that is what this answer is.